வடைய தூக்கி போட்டான். யார்கிட்டேருந்து? ஹல்க் வந்துட்டானா? வந்து வடைய தூக்கி போட்டான். யார்கிட்ட இருந்து வடையை தூக்கிட்டு போச்சான்? காக்கிட்ட இருந்து வடைய தூக்கி போட்டான். காக்கா கிட்ட இருந்து வடையை யார் தூக்கிட்டு போனா? ஹல்க் தூக்கிட்டு போனானா? அப்புறம் காக்கா என்ன பண்ணுச்சான்? அழுவுச்சா? அப்புறம் ஹல்க் என்ன பண்ணானா? ஹல்க் பச்சதா தண்ணி குடித்து வடைய உள்ளுட்டான. வடை என்ன பண்ணானா? பசிக்கலையா? வடை சாப்பிட்டானா? பாட்டு பாடிட்டான். என்ன பாட்டு பண்ணா? ஹல்குக்கு பிடிச்ச பாட்டு பண்ணா. ஹல்குக்கு பிடிச்ச பாட்டு பண்ணா? Oh my god. ஃபேன் மேன் கதை சொல்லுவா. ஸ்பைடர்மேன் கதை வரையா?